காஷ்மீர் ஆலை ஸ்டெர்லைட், இந்த ஸ்டெர்லைட்டுக்காக பாபா ராம்தேவ் பேசுறார், சக்கி வாசுதேவ் பேசுறார், தாமிர தட்டுப்பாடு நாடெங்கும் வந்துருச்சு பேசுகிறார். தாமிர தட்டுப்பாடை பற்றி பேசுகிற தலைவர் பெருமக்களே, 2020 நிலத்தடியில் ஒரு சொட்டு தண்ணீர் இருக்காது என்று நிதி ஆயோக் அறிவிக்கிறே, அதை பற்றி ஏன் பேசல? இந்த நாட்டில் இருக்கிற ஒரு தலைவர், உலகத்தில் அதிகமாக நீரை உறிஞ்சப்படுகிற நிலத்தடி நீரை உறிஞ்சுகிற நாடு இந்தியா. இந்தியாவிலே நிலத்தடி நீரை அதிகமாக உறிஞ்சுகிற மாநிலம் தமிழ்நாடு. யார் உறிஞ்சா? எதுக்காக உறிஞ்சா? காசு. தண்ணீரை விட்டவன் கோடி கோடியாக கொள்ளை கொண்டு போறான். தாயின் மாறில் பால் குடிக்கவில்லை, மாறை அறுத்த ரத்தம் குடித்துக் கொண்டிருக்கிறார்களே அன்பு பிள்ளைகளை, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஹைட்ரோ கார்பன் எடுப்போம், மீத்தேன் எடுப்போம், ஈத்தேன் எடுப்போம். இவர்களாம் யார்? தனிப்பெரும் முதலாளிகளின் லாப ஈட்டலுக்கு, பண வேட்டைக்கு என் தாயிடம் பலியாகிக் கொண்டிருக்கிறது. ஒருத்தர் பேசினாங்களா?